காதலிக்கும் போது அழகா தெரியற காதலி மனைவி ஆனதுக்கு அப்புறம் அழகா தெரியறதில்ல. காதலிக்கும் போது நீ மட்டும் போதும், என் உலகமே நீதான். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா ஏதோ ஒரு பொண்ணு கிட்ட போய் என் மனைவிக்கு முன்னாடி உன்னை பார்த்திருந்தா உன்னைத்தான் நான் கல்யாணம் பண்ணிருப்பேன்னு சொல்ல வேண்டியது. குண்டா இருக்க, எங்க அம்மா மாதிரி இல்லை, என் அக்கா மாதிரி சமைக்கிறது இல்லைன்னு ஆயிரம் குறைகளை சொல்லி காயப்படுத்துறது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன்னை ராணி மாதிரி வச்சிருக்க அப்படின்னு சொல்றது. ஆனா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வேலைக்காரியை விட மோசமா நடத்துறது. கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை மட்டும் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த உலகத்திலேயே அப்படின்னு சொல்ல வேண்டியது. இதுவே திருமணம் ஆனதுக்கு அப்புறம் உன்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம், என் குடும்பம் எல்லாம் வேண்டாம், எனக்கு நெருக்கமானவங்க யாருமே வேண்டாம், நீ மட்டும் போதும் காதலிக்கும் போது. நான் திருமணத்துக்கு அப்புறம் எனக்கு நீ மட்டும் வேண்டாம், மற்றவங்க எல்லாருமே வேணும். காதலிக்கும் போது உன்னோட வாழ்ந்தா மட்டும் போதும், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னோட மட்டும் வாழவே கூடாது. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல தான் காதலிக்கிறவங்க எல்லாத்துக்குமே புரியும், ஏண்டா காதலிச்சோம், ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு. பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா வாழ்ந்திருக்கலாமே அப்படின்னு அப்பதான் தோணும். ஆனா அந்த வயசுல யார் என்ன சொன்னாலும் நம்ம மனசுக்கு புரியவே புரியாது. படிச்ச படிப்பு, கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து காதல் திருமணம் பண்ணுனா அது எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிருக்கோம் அப்படின்னு அப்பதான் புரியும். ஒரு நாளும் ஏண்டா காதல் பண்ணணும், ஏண்டா கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கை போகும். பல பேரோட வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருக்கு. மொத்தத்துல காதலிக்கும் போது பிடித்த காதல் மனைவி ஆனதுக்கு அப்புறம் பிடிக்கிறது இல்ல.